வச்சிருக்கிறீங்க. ஆமா, ஆண்களுக்கு இப்ப நான் தான் பயிற்சியாளராக இருக்கேன். எங்க எல்லா இடத்துலயும் ஆண்களுக்கு ஆண்கள் தான் பயிற்சியாளர் இருப்பாங்க. நான் ஒருத்தர் தான் இப்போ ஆண்களுக்கு பயிற்சியை பண்ணிட்டு இருக்கேன். லேடிஸ் கோச்சர் எங்கேயுமே கிடையாது. உங்கள்கிட்ட இப்ப இந்த வலுத்தூக்கும் போட்டியில இல்ல வலுத்தூக்குகின்ற இந்த பயிற்சியில பெண்கள் வந்து கலந்துக்கிறாங்களா? இன்னும் பெண்கள் அந்த அளவுக்கு துணிச்சலா வர மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் இது. பார்க்கும்போது ரொம்ப இப்ப நாங்களாம் செய்யறது பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். பட் எல்லாராலும் ரொம்ப சீக்கிரத்துல செஞ்சிட முடியாது. அதனால வந்து துணிஞ்சு இறங்கணும். ஒரு சில தியாகம் பண்ணி தான் வரணும் எல்லாத்தையுமே. சும்மா வந்து நான் பாட்டு வந்து ஏதோ செய்யறன்ற மாதிரி வந்தா ஒரு சர்டன் லெவல் இறங்கிட்டு அதுலயே ஃபுல்லா இறங்கிடணும். அவ்வளவுதான். என்ன தியாகம் முக்கியம்? அதாவது எப்படின்னா தியாகம் அப்படின்னா இதுக்குன்னு ஃபுல்லா காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பிராக்டிஸ் உண்டு, என்னுடைய சாப்பாடு உண்டு, பிராக்டிஸ் உண்டு, தூக்கம் உண்டு, ரெஸ்ட், இவ்வளவுதான். அப்பதான் போய் போட்டியில போய் வந்து வேற பாரங்களை மத்த டென்ஷன் அதெல்லாம் போட்டுட்டு இருந்தா வந்து இறங்க முடியாது. அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ண முடியாது. அவ்வளவுதான். ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலயே சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவேன். கொஞ்ச நாள் அதாவதுன்னா இதுல வந்து கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. நம்மளுக்கு என்ன ஒன்று நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நம்மளுக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்காது. எங்களுக்கு ஒரு காம்படிஷன்ஸ்லாம் போனோம்னா ஸ்பான்சர்ஸ் கிடைக்காது. கொஞ்சம் கஷ்டம். செலவு பண்ணி வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னா. நீங்க எந்தெந்த நாடுகள் போயிருக்கீங்க? நான் வந்துட்டு முதல்ல கொரியா போனேன். 98ல் கொரியா போனேன். கொரியாவில் போய் அங்கே ஆசியா லெவலில் போட்டியில் அங்கே வந்து வெண்கல பதக்கம், ஒரு 3 வெண்கல பதக்கம், ஒரு வெள்ளி பதக்கம் வென்றேன் அங்கே. நெக்ஸ்ட்டு வந்து ரஷ்யா போனேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு வாட்டி கொரியா போனேன். 2 வாட்டி கொரியா போனேன். ஃபின்லாண்ட் போயிருக்கேன், ஸ்வீடன் போயிருக்கேன், தாய்லாந்து போயிருக்கேன், அப்புறமா வந்து வியன்னா போயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி. உலக அளவில் நடந்த போட்டி எங்க? உலக அளவில் வந்து ஃபின்லாண்டில் நடந்துச்சு. ஓஹோ. அதில் நீங்கள் எத்தனாவது இடம்? உலக அளவில் 6வது இடத்துல இருக்கேன். 5 வாட்டி ஆசிய வலுத்தூக்கு போட்டியில் கலந்துருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நான் கண்டினியூ, அதாவது 98ல் ஒரு வாட்டி, 2002லேருந்து 2005 வரைக்கும் கண்டினியூஸா பண்ணிருக்கேன். நீங்க தேசிய அளவுல எல்லாம் வாங்கினது ஃபுல்லா தங்கம் தான். ஆசிய அளவுல வாங்கினது வெண்கல பதக்கம். தேசிய அளவு தமிழ்நாடு அளவுல தங்க பதக்கம் தான் ஃபுல்லா. அது கிட்டத்தட்ட எல்லாம் கண்டினியூஸா எத்தனை வருஷம் நான் 96லேருந்து 2007 வரைக்கும் கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கேன். பார்வையற்றவர்களுக்காக பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆண்களுக்காக பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பயிற்சிக்கு அப்படின்னு தனிப்பட்ட முறையில ஒரு ஜிம் ஆரம்பிச்சு அதுல எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்களும் வந்து இரவு 11 மணி வரைக்கும் பல்வேறு விதமாக உங்களை பயிற்சியில ஆழ்த்திக்கிறீங்க. ஆக உலக அளவுல நீங்க சாதிப்பீங்க அப்படின்றது நம்முடைய நம்பிக்கையா இருக்கு. சாதிக்கணும் அப்படின்னு நேயர்கள் அனைவர் சார்பா நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. நன்றிங்க.